Hello friends, welcome to Chubby Vlogs. Chubby Vlogsல இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது woolen threads மட்டுமே யூஸ் பண்ணி bird எப்படி பண்ணுறதுன்னா. So come on, let's get crafted. Requirements are 3 woolen threads, உங்களுக்கு வேண்டிய கலரில் எடுத்துக்கோங்க, and scissors. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நான் இதுக்காக வந்து 15 cm லென்த் உள்ள கார்ட்போர்ட் எடுத்துருக்கிறேன். எடுத்துட்டு woolen thread-ஐ டோட்டலாக 50 ரவுண்ட்ஸ்க்கு ரோல் பண்ணிக்கணும். ரோல் பண்ணிவிட்டு கட் பண்ணிடலாம். இப்போ இதே மாதிரி அந்த 2 woolen threadsஐயுமே 50 ரவுண்ட்ஸுக்கு ரோல் பண்ணிடலாம். பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம கட் பண்ணிடலாம். கட் பண்ணியாச்சு. நான் வந்து பிங்க் த்ரெட்டை லோவர் பாடிக்கும், எல்லோவை அப்பர் பாடிக்கும், ஒயிட்டை ஃபெதர்ஸ்க்கும் யூஸ் பண்ணுறேன். இப்போ என்ன பண்ணணும்னா, பேர்டோட லோவர் அண்ட் அப்பர் பாடிக்கு நம்ம யூஸ் பண்ணுற woolen த்ரெட்டை நல்லா டைட்டாக இதே மாதிரி நாட் போட்டுக்கணும். நல்லா டைட்டாக போட்டுக்கணும். அண்ட் ஃபெதர்ஸ்க்கு வந்து நான் நாட் போடாமல் தான் பண்ணியிருக்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து ஃபெதர்ஸ்க்கும் இதே மாதிரி நாட் போட்டு கூட பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா பிட்ஸை கட் பண்ணிக்கோங்க. இப்போ எப்படி பண்ணணுன்னா, லோவர் பாடிக்குள்ளதை கீழே வச்சு அப்பர் பாடிக்குள்ளே த்ரெட்டை மேலே வச்சு இதே மாதிரி ஃப்ளிப் பண்ணி 2 பக்கமும் இதே மாதிரி டைட்டாக எடுத்து விட்டுக்கணும். விட்டுட்டு நல்லா டைட்டாக நாட் போடணும். டைட்டாக போடுங்க, நல்ல டைட்டாக இருக்கணும். இதே மாதிரி இந்த பக்கமும் டைட்டாக கட்டிடலாம். டைட்டாக கெட்டியாச்சு. இப்போ வந்து நீங்கள் ஒரு வேஸ்ட் பேப்பர் இல்லை டிஷ்யூ பேப்பர் ஏதாவது யூஸ் பண்ணி இதே மாதிரி ஒரு பால் மாதிரி ஷேப்புக்கு அதை கொண்டு வரணும். இப்போ நம்ம ஃபெதரை வந்து மிடில் இதே மாதிரி வச்சு இந்த பாலை அதில் வச்சு ஹெட் போர்ஷனை ஃப்ளிப் பண்ணி பேக்வேர்ட்ஸ் எடுத்து சேர்த்து பிடிச்சிட்டு ஃபெதர்ஸையும் இதே மாதிரி 2 பக்கமும் டைட்டாக இழுத்து பிடிச்சிக்கணும். சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இருந்ததுன்னா அதை பண்ணிக்கோங்க. இது இப்போ வந்து டைட்டாக கெட்டிக்கணும். நல்லா டைட்டாக கெட்டினா தான் அது ஃபர்மாக நிற்கும். ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிட்டு, ஃபெதர்ஸை வந்து உங்களுக்கு என்ன ஃபார்மில் வேணுமோ கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து சிம்பிளாக தான் நார்மல் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கிறேன். ஓகே, இப்போ இதுக்கு நம்ம வந்து ஐஸ் அண்ட் பீக் வச்சிடலாம். நான் இதுக்காக வந்து ஐஸ்க்காக வந்து பிளாக் கலர் கிராஃப்ட் பேப்பரும், பீக்குக்கு வந்து ரெட் கலர் கிராஃப்ட் பேப்பரும் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அதை வந்து க்ளூ யூஸ் பண்ணி ஸ்டிக் பண்ணிடலாம். நம்மளோட woolen thread bird ரெடி ஆகிட்டு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Do like, share and subscribe. Thanks for watching and stay tuned until our next video.